ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப அழகான பச்சை பசான இடத்த இப்போ பார்க்குறீங்க. இங்கே அதிகமான மழையாக இருக்குது, அதனால் ரொம்ப கூலிங்காக இருக்குது. இந்த கிளைமேட்டு ரொம்ப சில்லாக இருக்குது. இதேமாரி பச்சை பசையான இடம் நம்ம ஊரில் பார்க்குறது ரொம்ப அரிது. வேறு எங்கேயுமே இதேமாரி ஏரியா பார்க்க முடியாது. அவ்வளோ பச்சை பசங்க அழகாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.